ஒரு காலத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாத அந்த சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் மகளிர் வெளில வந்திருக்கீங்கன்னா, தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள், இவங்க எல்லாம் கண்ட கனவு தான் இன்னைக்கு இந்த இவ்வளவு பெண்கள் வீட்டை விட்டு வெளில வந்திருக்கீங்க. இதற்கெல்லாம் திட்டம் தீட்டியது நம்முடைய கலைஞர் அவர்கள். அதையெல்லாம் இன்னைக்கு செய்து காட்டுக் கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் படிக்க வேண்டும், பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு திட்டமா நம்முடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் நீங்க இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தையும் இருக்கு. அதையெல்லாம் நீங்க செய்வீங்க, அந்த நம்பிக்கை இருக்கு. நம்முடைய தலைவர் அவர்கள் நாளை முதல் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த முன்னெடுப்பை துவங்கி இருக்கிறார். ஒவ்வொரு பூத்துலயும் இருக்கக்கூடிய 30% வாக்காளர்களை நம்முடைய கழகத்துல இணைக்கணும் அப்படின்ற திட்டத்தை தீட்டி இருக்கிறார். இதையெல்லாம் செய்து முடிக்கணும் அப்படின்னா இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருவரும் நம்முடைய அரசினுடைய தூதுவர்களாக நீங்க செயல்பட்டு அரசினுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.